ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஏரிக்கு தாங்க மீன் பிடிக்க வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் ஒரே ஒரு ஃபீடர் ஊக்குமே ஒரே ஒரு ஸ்பைடர் ஊக்கு அப்படி தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் 3 மீன் பிடிச்சோம் ரோகு. ஒன்று வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டோம், இன்னொன்று வந்து இப்போ போட போகுது, இன்னொன்று வந்து அடுத்த வீடியோ வரும். சரிங்களா? ஏன்னா நாங்கள் வந்து பிடிக்க அப்போ வீடியோ மேக் பண்ணிடுவோம், அதனால தாங்க. சரிங்களா? இப்போ அந்த பைட் ப்ரிப்பரேஷன் ரோகு கட்லாவுக்குலாம் எப்படி மாவு தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ தனியாக போட்டிருக்கு. அதே போல் ஸ்பைடர் ஊக்கு மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான ஸ்பைடர் ஊக்கு, ஃபீடர் ஊக்கு, பால் செட் ஊக்கில் எப்படி வீட்டிலே செய்யலாம் சுலபமாக அப்படின்னு சொல்லி கூட வீடியோ போட்டு செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ரெகுலராக வருதுங்க நம்ம சேனலை மோடிட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. நாங்கள் இன்றைக்கி பைட்டில் என்னென்ன யூஸ் பண்ணோன்னா சத்து மாவு, கோதுமை தவிடு, அதே போல் மைதா மாவு கொஞ்சோண்டு, அப்புறம் இது என்னது ஜிலேபி பவுட்ரு ரெட் கலர், இது மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிற. முட்டையில் சேர்த்தே கிடையாது. சரிங்களா? அதுக்கே மீன் எடுத்துச்சு. ஏன்னா சொல்லிடுவோனுங்களே மொட்டு சேர்த்துனா சேர்த்துலையானு. மொட்டு சேர்த்துவோம், நான் இன்றைக்கி சேர்த்தாமல் போட்டால் ஆனால் அப்போ 3 மீன் அடிச்சு. சரிங்களா? இது வந்து ஒரு பள்ளத்துலேருந்து ஏரியிலேருந்து குளத்துலேருந்து வரத நீங்கள் மீன் அதிகமாக இருக்காது. இருந்தாலும் நாங்கள் மீன் ஒரு 1.5 மணி நேரம் அந்த ரேஞ்சில் வந்து வெயிட் பண்ணி தான் முடிச்சோம். ஃபஸ்ட்டு மீன் மாட்டுறதுக்கு 1.5 மணி நேரம், அடுத்து மாட்டுறதுக்கு ஒரு 1/2 மணி நேரம். ஒரு மீன் மாட்டிட்டாவே அதோட ஜோடி பக்கத்தாலே இது இருக்குது. ஜோடியாக தெரியும் ரோகு. அதனால் ஈஸியாக பிடிச்சிட்டோம். ஒன்று பிடிச்சிட்டா அது பக்கத்தால் இருக்கிறத ஈஸியாக டக்குன்னு அப்போ பிடிச்சிக்கலாம். சரிங்களா? அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே போல் ஒரு 1/2 மணி நேரத்துக்குள்ளேயே மறுபடியும் அடிச்சிருச்சு அதே தூண்டியில். ஏன்னா அந்த இடத்துல விட்டு போகாது. இப்போ நான் வந்து மறுபடியுமே காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ வாட்டர் கேன் ஏன்னா நான் ஒரு 1/2 மணி நேரம் வீடியோ எடுக்க முடியல, அதனால் இப்போ காஸ்டிங் பண்ணியாச்சு. பாருங்க, நரம்பு அந்த இந்த நரம்பு எல்லாத்தையும் ஃபுல்லாக இழுத்துட்டு போயிடுச்சு. வாட்டரில் கொஞ்சம் கூட இல்லை, அந்த அளவுக்கு இழுத்துட்டு போயிடுச்சு. நாங்கள் தனியாக அந்த பக்கம் போயிட்டோம், அதனால் பார்த்தா ஃபுல்லாக போயிடுச்சு, அந்த எண்டுக்கே போயிடுச்சு. ஆமாங்க, நரம்புன்றது வந்து 55 மீட்ரு, அந்த 5 மீட்டரையுமே இழுத்துட்டே போயிடுச்சு. வாட்டரிங்கில் ஒரே சுற்றி தான் சுற்றி இருக்குது, மற்ற எல்லாமே அங்கே தான் இருக்குது. அப்புறம் நாங்கள் காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயே தெரியுது, மேல் மட்டத்துக்கே மீன் வந்துருச்சு. இப்போ தெரியுது நினைக்கிறேன், மேல் மட்டத்துக்கு மீன் வந்துருச்சு. இந்த தண்ணியில் மேலே வந்து அலையாடி மேலேயும் மீன் வந்துச்சுன்னா அது ரோகுன்னு அர்த்தம். தண்ணி கீழ் மாட்டத்தில் வந்துச்சுன்னா, நரம்பு இழுத்து வந்துச்சுன்னா அது வந்து கட்லான்னு அர்த்தம். இது மேல் மாட்டத்திலே வரனால நாங்கள் தெரிஞ்சிருச்சு இது வந்து ரோகுதா அப்படின்னு சொல்லி. இது ஒரு சைஸாக இருந்து 1.25 கிலோ அந்த ரேஞ்சில் வருங்க. இது ஒரு சைஸான ரோகு தான். ஏன்னா இந்த நான் உண்மை தான் சொல்லுவேன் எப்போவுமே. எல்லாம் சொல்கிறாப்புல 1 கிலோ பிடிச்சி போட்டு 2 கிலோ 3 கிலோலாம் சொல்ல மாட்டோம். இது 1.25 கிலோ 1 கிலோ அந்த ரேஞ்சில் கண்டிப்பாக வருங்க. நான் கண்டிப்பாக, ஏன்னா கம்மியாக கூட சொல்லுவோம், அதிகமாக சொல்லவே மாட்டோம். ஏன்னா உங்களை போய் ஏமாற்ற முடியும். பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்திலே தான் வருது. நரம்பு இழுக்கும் போது தண்ணியோட மேல் மட்டத்திலே தான் வருது. மீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது மேல் மட்டத்திலே வருது, ஏன்னா ரோகுலாம் மேல் மட்டத்திலே வருது. அதே போல் காஸ்டிங் இழுக்கும் போதுமே நம்ம மேலதுக்குள்ள இழுக்கக்கூடாது, அப்படியே தரையோட இழுத்துக்கணும். அப்போ தான் அது வாய் வந்து சாஃப்ட்டாக இருக்குது, டக்குன்னு கிழிஞ்சிரு, அப்புறம் வேஸ்ட்டாக போயிருக்கு. அதனால தாங்க. இப்போ பார்த்தீங்களா, இது ஒரு 1.25 கிலோ 1 கிலோ அந்த ரேஞ்சு கண்டிப்பாக வருங்க. அதே போல் இதில் இருக்கிற ஸ்பைடர் ஊக்கு, இப்போ மீன் மாட்டிக்கலாம், ஸ்பைடர் ஊக்கு நாங்களே செஞ்சது தான், வீட்டிலே செஞ்சுட்டோம். நீங்களும் ஈஸியாக செஞ்சுக்கலாம். அதுக்கு வீடியோ போட்டு செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுக்கலாம் சுலபமாக, எது வாங்க தேவையில்லை. அவ்வளோதாங்க. அடுத்தது வந்து இன்னும் இந்த நாள் வந்து நாங்கள் 3 மீன் பிடிச்சோம். இது ஒரு மீனுங்களா, இன்னும் 2 மீன் தனியாக வீடியோ போட்டிருக்கு. ஏன்னா ஒரே மட்டும் கன்னியூவாக வீடியோ போடணுன்னா அது ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் போயிடும். யார் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன் நானே இருந்தாலும் 8 நிமிஷம் போட்டால் வீடியோ பார்க்க மாட்டேன். அப்படி போடணுன்னா சொல்லுங்கள், 3 சேர்ந்து ஒரே வீடியோ போட்டுருவோம். சரிங்களா? அப்புறம் நீங்கள் நம்ம சேனலுக்கு மீன் பிடிக்கிற இடத்துல இருந்தாவே இந்த அழகான பார்த்தீங்களா எப்படி லுக் இப்படி செமையாகவே இருக்குது. தண்ணி ஓட்டுறதும் சரி, அதே போல் பச்சையாக்கிறதும் சரி, வானம் கிளைமேட் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. யார் இந்த அருமையான காட்சியை நீங்களும் பார்த்துன்னு சொல்லுங்கள். ஏன்னா செமையாகவே இருக்குது, ஏரியாவே செமையாக இருக்குது. பார்த்தீங்களா, லுக்கே பார்க்குற கண்ணு குளிர்ச்சியாகவே இருக்குது. மீன் பிடிக்க போனால் டைம் பாஸ் ஆகிறது எல்லாத்துக்குமே எப்படி போகும், டைம் எப்படி போகுதுன்னு தெரியாது. அது போல் இருக்குது. சரிங்களா? இது மாதிரி ஃபிஷ்ஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ரெகுலராக வருதுங்க நம்ம சேனலில். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது மாதிரி இன்ஸ்பிரேஷன் வீடியோஸில் நாங்கள் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்பு நண்பர்களே. பை, டேக் கேர். இது மாதிரி ஃபீட் ரூக்கு, பால் செட்டு, அதே போல் நம்மளுக்கு பைட் ப்ரிப்ரேஷன், இது மாதிரி ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ரெகுலராக வருதுங்க. ஏன்னா ஒரு மீன் பிடிக்கும்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போட்டால் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கி. அதுதான் நம்ம சேனல் வருது. செக் பண்ணி பாருங்கள்.